கலைவாணிஸ் கிராஃப்ட் பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி ஸ்லைம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறமா வந்து அதில் ரின் பவுடர் வந்து ஒரு 1 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? வேறு பவுடரில் ட்ரை பண்ணிங்கன்னா வருமா இல்லையான்னு சொல்லிவிட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேங்க. வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஃபுல்லாக கரைஞ்சிரட்டும். ஓகேங்களா? நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மெயினாக வந்து அது நல்லா கரைஞ்சா தான் உங்களுக்கு வந்து ஸ்லைம் நல்லா வரும். ஓகேங்களா? அதனால் அது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு ஃபெவிகம் வந்து இருக்கும் இல்லையா, அது வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பிரில் கம்பெனி ஃபெவிகம் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெவிகம் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம இந்த ஆக்டிவேட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது அது அப்படியே திக்காகும். ஓகேங்களா? நான் வந்து எந்த எடிட்டுமே பண்ணல இந்த வீடியோவை, ஒன்லி ஃபாஸ்ட் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? எதையுமே நான் வந்து கட் பண்ணலைங்க, ஃபாஸ்ட் மட்டும்தாங்க பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே திக்காகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது பால் திரிஞ்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வருங்க. ஓகேங்களா? ஃபுல்லாமே வந்து ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஃபுல்லாக ஊற்றினீங்கன்னா ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பால் திரிஞ்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து கையில் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கையில் எடுக்கும்போது கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். நீங்கள் கொஞ்சம் விளையாட வந்து அது ஒட்டாமல் வந்துடுங்க. ஓகேங்களா? நானும் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தேன். நீங்கள் விளையாட வந்து அந்த வாட்டர்லாம் போயிட்டு கொஞ்சம் திக்காயிடும். ரொம்ப திக்காயிடுச்சு, கையிலலாம் ஒட்ட ஆரம்பிச்சிடுச்சுன்னா வாட்டரில் வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி வந்து நீங்கள் விளையாட ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? நான் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் Q&A வந்து வைக்க சொல்லியிருந்தீங்க. வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இந்த ஸ்லைமு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பை பை.